விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவச டிராக்டர் வாடகை திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தை விவசாயிகள் பயன்பெறும் வகையில் டாப்வே நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த திட்டம் எந்தெந்த விவசாயிகளுக்கு பொருந்தும், இதை எப்படி பதிவு செய்யலாம் மற்றும் இது முற்றிலும் இலவசமா அப்படிங்கிறது அடுத்தது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்தெந்த விவசாயிகள் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறுவார்கள் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். 2 ஏக்கருக்கு மேல் நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு இலவச வாடகை திட்டம் பொருந்தாது. நீங்கள் 2 ஏக்கருக்கு மேலே உங்கள்கிட்ட உழவு செய்ய நிலம் இருந்தால் இந்த வாடகை திட்டம் உங்களுக்கு பொருந்தாது. விவசாயிகளுக்கு சேவை செய்ய மெஸ்ஸி ஃபெர்கியூசன் ஐச்சி டிராக்டர் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். நீங்கள் இந்த இலவச வாடகை திட்டத்தில் உழவு செய்ய டிராக்டர் பதிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, மெஸ்ஸி ஃபெர்கியூசன் மற்றும் ஐச்சி டிராக்டர்களால் மட்டுமே அந்த நிலத்தை உழவு செய்ய வேண்டும். இலவச டிராக்டர் வாடகை திட்டத்தின் கீழ் ஒரு விவசாயிகளுக்கு நில உரிமையாளர்களுக்கு ஒரு சேவை மட்டுமே வழங்கப்பட வேண்டும். அதாவது ஒரு உரிமையாளர்களுக்கு ஒரே ஒரு சேவை மட்டும்தான் வழங்க வேண்டும். அதாவது உங்கள்கிட்ட இப்போ 2 பட்டா இருக்குது அப்படின்னா, ஒரு பட்டாவிற்கு 2 மணி நேரம் மற்றும் 2 ஏக்கர். இப்போ நான் 2 பட்டா இருக்குது அப்படின்னா 4 மணி நேரம் 4 ஏக்கர் உங்களால் உழவு செய்து கொள்ள முடியும். சேவைக்கு முன்பு மற்றும் சேவைக்கு பின்பு ஆகிய 2 புகைப்படங்களையும் ஜேஃபார்ம் செயலியில் கண்டிப்பாக ஏற்றுமதி செய்ய வேண்டும். காடு உழவு செய்கிறதுக்கு முன்பு பின்பு 2 புகைப்படங்களையும் டிராக்டர் மற்றும் நில உரிமையாளர்களை ஒரு புகைப்படம் எடுத்து டிராக்டர் ஓட்டுநர் ஜேஃபார்ம் செயலியில் ஏற்றுமதி அவர் செஞ்சுருவார். டிராக்டர் ஓட்டும் நபர்கள் கண்டிப்பாக முக கவசம் அணிந்திருக்க வேண்டும். டிராக்டர் டிரைவர் கண்டிப்பாக மாஸ்க் போட்டிருக்கணும். திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரை சேவை செய்யலாம். திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை 7 மணிலேருந்து நைட் 7 மணி வரைக்கும் இந்த சேவை அங்கே செய்யலாம். சண்டே மட்டும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியாது. செகண்டு, இதை எப்படி பதிவு செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பதிவு பண்ணுறது மொத்தம் 3 வகை இருக்குது. ஃபஸ்ட்டு ஜேஃபார்ம் சர்வீஸ் ஆப்பில் போய் புக் பண்ணுறது. செகண்ட் ஒன் உழவன் ஆப்பு. தேர்டு ஒன் 1800 4200 100 அப்படிங்கிற டோல் ஃப்ரீ நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணி நம்ம புக் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி உழவன் ஆப்பில் புக் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபோனில் இருக்கிற ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உழவன் அப்படிங்கிறது டைப் பண்ணிங்க. உழவன் இங்கிலீஷ்லேயும் பிறகு உழவன் தமிழ்லேயும் வரும். அதை கொடுத்து இன்ஸ்டால் கொடுத்துக்குங்க. இன்ஸ்டால் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இன்ஸ்டால் ஆன பிறகு ஓப்பன் கொடுத்துக்குங்க. ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அலோ கொடுத்துக்குங்க. லோடிங் ஆகும். இன்னொரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய பெயர், தொலைபேசி எண், அப்போ மாவட்டம், அப்போ உங்களுடைய வட்டாரம், அப்புறமேட்டு உங்கள் கிராமம் இதெல்லாம் கொடுத்து சப்மிட் கொடுத்துக்குங்க. ஹோம் பேஜ் ஓப்பன் ஆன பிறகு வேளாண் இயந்திரம் வாடகை மையம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இயந்திரங்கள் வாடகை விடுவதற்கு பெறுவதற்கு 2வது செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் இயந்திரங்கள் வாடகைக்கு எடுக்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண பிறகு பயிருக்கு செலக்ட் பண்ணுங்கள். பயிர் எதுவும் வராது. அதனால் மீண்டும் வெளியே வந்துட்டு எனது அமைவிடம் செலக்ட் பண்ணிக்கோங்க. பேஜ் லோட் ஆகும். அதில் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அப்புறமேட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் அமைவிடம்ங்கிற இடத்துல உங்கள் அட்ரஸ்ஸு, அப்போ நிலத்தின் அளவு 2 ஏக்கர், அலகு ஏக்கர், பயிர்கள் இப்போ இதில் ப்ளஸ் கொடுத்து இப்போ பயிர்களை செலக்ட் பண்ணிக்கோங்க. மொத்தம் 5 பயிர் கொடுக்கலாம். நான் நெட் ப்ராப்ளம்னால ஒரே ஒரு பயிர் தான் நான் கொடுக்குறேன். எனக்கு நிலக்கடையில் கொடுக்குறேன். எனக்கு அதுதான் நாங்கள் இப்போ வெள்ளாமை பண்ணுறதுனால அதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த பயிர் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு அடுத்தது கொடுங்க. இப்போ மீண்டும் இயந்திரங்கள் வாடகை எடுக்க அதை கொடுங்க. இப்போ போய் பயிரில் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கும். அப்போ இயந்திரம் மொத்தம் 13 வகை இருக்குது. இதில் நான் டக்கு கல்டிவேட்டரை செலக்ட் பண்ணிக்கிறேன்.
மறுபடியும் டக் புக் கல்டிவேட்டர் செலக்ட் பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு பரப்பளவு 2 ஏக்கர் வரும். எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அடுத்தது கொடுங்க. அப்போ விதிமுறைகளுக்கு உட்பட்டதை டிக் கொடுத்துக்குங்க. சமர்ப்பிக்கவும் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆர்டர் ஐடி வந்து ஜே நம்பரில் ஸ்டார்ட் ஆகும். இந்த ஐடியை வந்து நீங்கள் ஓட்டுநர்கிட்ட தெரிவிக்கணும். ப்ளேஸ் ஆகிடுச்சா இல்லையா செக் பண்ணது அப்படின்னா பதிவு நிலபாடி அறியை செலக்ட் பண்ணி அதில் வந்து புக்குடுன்னு வரும். அப்போ தான் வந்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடுச்சின்னு அர்த்தம். பதிவு செய்யப்பட்ட ஃபோன் நம்பருக்கு புக்கு ஆயிருந்துச்சு அப்படின்னா எஸ்எம்எஸ் உங்களுக்கு வரும். டிராக்டர் ஓட்டுநருடைய ஃபோன் நம்பரெல்லாம் உங்கள் ஃபோனுக்கு எஸ்எம்எஸ் மூலமாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பிகே ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.